வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தயிர் சேமியா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தயிர் சேமியா பார்த்திங்கன்னா எந்த ஒரு பார்ட்டிக்கும் சரி, ரெகுலரான ஒரு லஞ்சுக்கும் சரி, அழகாக கடைசியாக நம்ம சாப்பாடை முடிக்கிறதுக்கு ஏற்ற ஒரு பதார்த்தம். அதை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தயிர் சேமியா பெரிய பாத்திரத்தில் நிறைய தண்ணி எடுத்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்ச தண்ணியில் ஒரு கப்பு சேமியாவை போட்டுக்கிறோம். இதை ஒரு 4 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். சேமியா கொதிக்கிற தண்ணியில் 4 நிமிஷம் கொதிச்சிருச்சு. வெந்த சேமியாவை இப்போ இந்த மாதிரி ஒரு கொலாண்டரில் போட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த வடிகட்டின சேமியாவில் கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா அது திரும்பி குக் ஆகிற ப்ராசஸ்ஸை ஸ்டாப் பண்ணிவிடும். ஒத்தையாகவும் இருக்கும். அடுத்து ஒரு பெரிய பவுலில் ஒரு கப்பு தயிர் எடுத்துக்கோங்க. இந்த தயிரில் இப்போ ஆறிப்போன சேமியாவை எடுத்து போட்டு பிரித்து விட்டு கலரி விட்டுக்கலாம். பேனில் 1 டீஸ்பூன் நெய் போட்டுட்டு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டு தாளிச்சிட்டு அதில் கொஞ்சம் இஞ்சி ஸ்லைவரை கட் பண்ணி போடுறோம். 2 பச்சை மிளகா போட்டுக்கிறோம். 1 கொத்து கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கிற போகிறோம். தாளித்த பொருட்களெல்லாம் இப்போ இதில் அந்த சேமியா மேலே போட்டுக்கலாங்க. போட்டுட்டு எல்லாம் கலரி விட்டுப்போம். இதில் இப்போ தேவையான சால்ட்டையும் போட்டு 2வது கப்பு தயிரையும் இதில் போட்டு நல்லா கலந்துப்போம். இப்போ 2வது கப்பு தயிரை இதில் போட்டாச்சு. ஸோ 1 கப்பு வெர்மிசெல்லிக்கு 2 கப்பு தயிர் போடணும். இதில் பால் போட்டு கலர் இருந்தாலும் கலந்துக்கலாம். 2 கப்பு தயிருக்கு மேலே உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா 2 டேபிள் ஸ்பூன் சார் க்ரீம் போட்டோம்னா அது நம்ம ஊர் ஒரு மணத்தை நல்லா கொடுக்கும். தயிர் மணத்தை கொடுக்கும், புளிப்பும் கொடுக்கும். அதையும் போட்டு கலக்கிறதா ஆப்ஷனலாக நீங்கள் பண்ணுறதா பண்ணிக்கலாம். மிகவும் அருமையான தயிர் சேமியா ரெடி. தயிர் சேமியா எப்படி அழகாக செஞ்சோம் அதை பார்த்தீங்க நீங்கள். இப்போ நீங்களும் இதை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கான்ஸ்டண்ட்டாக நீங்கள் ஃபீட்பேக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அடுத்து இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோட விரைவில் சந்திப்போம்.